Now we are working out the third subdivision of question 2, and again here we have to find the value of C suggested by Rolle's theorem. So before we go about calculating C, we have to verify the conditions given by the suggested by the Rolle's theorem, அதாவது continuity and differentiability. இந்த கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து ஒரு it's a cube root function, and the other one is a polynomial. So x by 3 can be very well called a polynomial in x. அண்ட் பாலினோமியலை பொறுத்த வரைக்கும் எல்லா இடத்துலையும் கண்டினியூஸ் அண்ட் டிஃப்ரென்ஷியபிள் தான். பட் ரூட் எக்ஸ் பற்றி நம்ம பார்க்கணும். ரூட்டுக்குள்ளே என்ன வந்தால் நமக்கு அது நாட் டிஃபைன்ட் ஆகிடும்னா நெகட்டிவ் நம்பர்ஸ். இங்கே நெகட்டிவ் நம்பர்ஸ் நமக்கு கொடுத்த இன்டர்வெல்ல கிடையாது. ஸோ கன்ஃபார்மாக இது வந்து கண்டினியூஸ். இது எழுதணும் இந்த சென்டென்ஸ். க்ளோஸ்ட் இன்டர்வெல் 0,9 அண்ட் டிஃப்ரென்ஷியபிள் இன் தி ஓப்பன் இன்டர்வெல் 0,9. இந்த சம்மை இப்போ நம்ம போட்டிருக்கிற எல்லா ஸ்டெப்புமே க்ரூஷியல் தான். இதில் ஒரு ஸ்டெப்பு கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணணும்னு நினைக்கவே கூடாது. அடுத்தது வந்து இப்போ கண்டினியூட்டி டிஃப்ரென்ஷியபிலிட்டி எஸ்டாப்ளிஷ் ஆகிடுச்சுன்னா அந்த எஃப்ஓஃப்ஏயும் எஃப்ஓஃபியும் ஈக்குவலாக அப்படின்றத பார்ப்போம். ஸோ F0 ஏபின்றதுங்க A0 B9 லோயர் அண்ட் அப்பர் லிமிட்ஸ் ஆஃப் த இன்டர்வெல், அதுதான் A and B இல்லையா. ஸோ F0 வந்து 0 - 0 தட் இஸ் 0. F9 வந்து √9 - 9/3, அதுவும் 3 - 3 0 தான் வருது. ஸோ ஆல் த 3 கண்டிஷன்ஸ் இப்போ சாட்டிஸ்ஃபை ஆகிடுச்சு ரோல்ஸ் தியரமுக்கு. Therefore, by Rolle's theorem, there exists a C belonging to 0,9 open interval such that f dash of C is 0. So first thing, f dash of C எழுதணும்னா நமக்கு f dash of x என்னன்னு தெரியணும். அதுக்கப்புறம் தான் xக்கு C சப்ஸ்டியூட் பண்ணுவோம் இல்லையா. ஸோ f of xஐ பார்த்துக்கிட்டு f dash x எழுதிடலாம். ரூட் எக்ஸை டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் 1/2 root x மைனஸ் x/3னா 1/3 into x. 1/3 into xஐ டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் 1. So f dash of C will be 1/2 root C minus 1/3. So f dash of C 0 implies 1/2 root C is equal to 1/3. If you cross multiply, you get 2 root C is 3. So both sides you are squaring now. 4C is equal to 9 or C is 9/4. இப்போ நல்லா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. 9/4ன்றது இது சம்திங் 2 point something இல்லையா. ஸோ 2 point something வந்து இந்த வேல்யூக்குள்ளே கன்ஃபார்மாக வரும்ல. ஸோ வி ஷுட் கன்ஃபார்ம் இட் அண்ட் ரைட். ஒரு சி வேல்யூ வந்தோடனே அதை அப்படியே விட்டுடக்கூடாது. we have to think whether it comes in the open interval a, b. இங்கே 0,9ல் 9/4 கன்ஃபார்மாக வரும். ஸோ C is equal to 9/4 belongs to 0,9 open interval is the required value அப்படின்னு எழுதி நம்ம கன்க்ளூட் பண்ணணும். Now we are moving on to the third question of this exercise. Third questionலையும் there are 2 subdivisions. Both the subdivisionsல you are asked to explain why Lagrange's mean value theorem is not applicable. So first question, fx is x plus 1 by x, x belong to -1, 2. ஸோ இங்கே வந்து உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன், ரேஷ்னல் எக்ஸ்ப்ரெஷன் பார்த்தாலே அதோட டினாமினேட்டர் 0 ஆகக்கூடிய வேல்யூ வந்து கொடுத்த இன்டர்வெல்ல இருக்கான்னு செக் பண்ணிட்டாலே நமக்கு எல்லாமே கிளியர் ஆகிடும். ஸோ இங்கே வந்து எக்ஸ் தான் டினாமினேட்டர். ஸோ எக்ஸ் ஈக்குவல் டு 0 போட்டால் இந்த ஃபங்க்ஷன் நாட் டிஃபைன்ட் ஆகிடும். அண்ட் ப்ராம்ப்ட்லி அந்த 0 இந்த இன்டர்வெல்லுக்குள்ளே இருக்குது. ஸோ ஒரு சென்டென்ஸ் தான் உங்களுக்கு ஆன்சர். fx is not continuous at x is equal to 0 belonging to closed interval -1, 2. Therefore LMB theorem is not applicable. அடுத்தது வந்து fx is equal to modulus of 3x plus 1, x belong to -1, 3. முக்கியமான பாயிண்ட் இங்கே கீழே எழுதியிருக்கேன் பாருங்கள். ஆல் மாடுலஸ் ஃபங்க்ஷன்ஸ் ஆர் நான் டிஃப்ரென்ஷியபிள் அட் தேர் லோயர் மோஸ்ட் பாயிண்ட்டு. அதாவது எல்லா மாடுலஸ் ஃபங்க்ஷனுக்குமே உங்களுக்கு தெரியும் இல்லை, வி கிராஃப் தான். யூ ரிமெம்பர், யூ ஹாவ் லேர்ன்ட் இட் இன் 11th ஸ்டாண்டர்ட். இட்ஸ் அ வி கிராஃப். எஃப்எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு மாட் எக்ஸ் இஸ் அ வி கிராஃப். மாட் எக்ஸ்னால் அதுக்கு லோயர் மோஸ்ட் பாயிண்ட் எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு 0. அந்த இடத்துல வந்து யூ கேன் சி த கிராஃப் இஸ் ஆக்சுவலி ஒன் பார்ட் இட் இஸ் y is equal to x, the other part is it is y is equal to -x. ரெண்டையுமே ஜாயின் பண்ணுற இடம் தான் x is equal to 0. கண்டினியூட்டி அங்கே இருந்தாலும் அங்கே அது வந்து ஒரு ஜாயிண்ட்டாக இருக்கிறதால அங்கே டிஃப்ரென்ஷியபிலிட்டி இருக்காது. ரைட் அண்ட் லெஃப்ட் டெரிவேட்டிவ்ஸ் ஈக்குவலாக இருக்காது அங்கே. ஸோ திஸ் இஸ் ட்ரூ ஃபார் ஆல் மாடுலஸ் ஃபங்க்ஷன்ஸ். எந்த மாடுலஸ் ஃபங்க்ஷன்ஸ்க்குமே அது லோயர் மோஸ்ட் பாயிண்ட் எங்கே இருக்கோ அந்த இடத்துல டிஃப்ரென்ஷியபிலிட்டி இருக்காது. இப்போ இந்த மாடுலஸ் ஃபங்க்ஷனுக்கும் அதே பிரச்சனை தான். அந்த பாயிண்ட்னா இந்த இன்டர்வெல் இருக்கான்றதும் தான் நம்ம செக் பண்ணோம். கண்டினியூட்டி எல்லா மாடுலஸ் ஃபங்க்ஷனுமே அதோடைய டொமைனில் கண்டினியூஸ் தான். ஸோ எஃப்எக்ஸ் இஸ் கண்டினியூஸ் இன் -1, 3 க்ளோஸ்ட் இன்டர்வெல் பட் நாட் டிஃப்ரென்ஷியபிள் வேர் 3x + 1 0 போடுங்க.
இந்த எக்ஸ்பிரஷனை 0ன்னு போடுங்க. போடும்போது x is equal to -1/3 and that value happens to be in your given interval. அதனால தான் இங்கே LMV theorem is not applicable. So not differentiable at x is equal to -1/3 belonging to -1,3. Therefore LMV theorem is not applicable. இந்த ப்ராக்கெட்டில் கொடுத்துருக்கிற இன்ஃபர்மேஷன் நீங்கள் பேப்பரில் எழுதணுன்ற அவசியம் இல்லை, உங்களுக்கு தெரியறதுக்கு தான் எழுதியிருக்கேன் நான். ஸோ ஏன்னா எப்போ மாடலஸ் ஃபங்க்ஷன் இதே கொஸ்டின் கேட்பாங்கன்னெல்லாம் சொல்ல முடியாது. தீஸ் ஆர் ஆல் மாடல் ப்ராப்ளம்ஸ். வாட் தே ஆர் ட்ரைங் டு டெல் யூ இஸ் அ ப்ராப்ளம் ஆஃப் திஸ் மாடல் வில் பி ஆஸ்ட். என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி தான் நம்ம ஒரு எக்ஸசைஸை எடுத்துக்கணும். இந்த எக்ஸசைஸில் எந்த சம் வேணால் வரலான்னு நினச்சி படிக்கிற மாதிரி இல்லை. இட்ஸ் நாட் த வே டு லேர்ன். வென் யூ லேர்ன் an exercise you should be able to answer any question of the models given in the exercise, any question. That's the way you should learn இல்லையா? அதனால தான் சொல்கிறேன், எந்த மாடலஸ் ஃபங்க்ஷன் பார்த்தாலும் அதோடைய லோயர் மோஸ்ட் பாயிண்ட்டை கேல்குலேட் பண்ணும்போது வர்ற அந்த வேல்யூ எக்ஸ் வேல்யூவில் அந்த ஃபங்க்ஷன் டிஃப்ரென்ஷியபிள் இல்லை அப்படின்றத நமக்கு இமீடியட்டாக ஸ்ட்ரைக் ஆகணும்.